let it bang, bang. ஸோ கைஸ் நம்ம இன்றைக்கி என்ன கேம் பண்ணுறோன்னா போக்கிமான் யுனைட்டோட பார்ட் 5 தான். விக்லி டஃப் வச்சு கலக்க போகிறோம். ரெடி கோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 பார்க்காதவங்களாம் போய் பார்த்துக்கோங்க எங்கள் சேனலில். ஓகே, நம்ம விக்லி டஃப்போட ஃபஸ்ட்டே வச்சு ஜிகிலி பப்பை வச்சு அடிக்கிறோம். எல்லாத்தையும் அடித்து இதுலேயும் நான் சொன்ன மாதிரி நான் நல்லா இது பண்ணேன். இது நான் என் இதுவோ காமிக்கிறேங்க உங்களுக்கு. என் பேட்டரி ரெக்கார்ட்ஸா எல்லாத்தையும் நான் ஜெயிச்சிருப்பேன். எக்ஸ்பர்ட் ஒரு மேட்ச்சே தேவையில்ல. ஏன்னா அந்த ஒரு மேட்ச்சில் வந்து சில்வர் ஸ்டேடியம்னு ஒன்று இருக்குது, அதில் பண்ணியிருந்தேன். அதில் வந்து என் ஆப்போனட் நல்லா இருந்தாங்க, அதேமாதிரி என் டீம்மேட்லாம் சரியில்லை. அதனால் நான் தோற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகிடுச்சு. பட் பரவாயில்ல, நான் அந்த கேம் தான் எல்லாம் சேர்த்துக்காமல் பார்ட் 5ல் நம்ம இருக்கோம். இதை தொடர்ச்சியாக பார்ட் 7, 8 வரைக்கும் வரும். ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, ஆப்போனட் போக்கிமான் எதுவும் புதுசாக இருக்குது, அடிப்போம். அதுக்கு முன்னாடி கோல் போடு, 13 கோல் போடு. செம, ஃபஸ்ட்டு கோலு 13 கோல். அதுக்குள்ளே நம்ம விக்லி டஃபாக இதுவாக இருக்கணும். சிங்குன்னு எதை வந்திருக்கு, அது எப்படி வேலை செய்யணும்னு தெரியல. தூங்கிடுச்சு, ஆமாம். ஆனால் அவ்வளோ எஃபெக்டிவாக அதில் மாதிரி தெரியலையே. ஓகே, போக்கிமான் யுனைட்டை தவிர்த்து வேறு ஏதாவது கேம் ப்ளே வேணுன்னா கூட நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போகிறேன். போடுறதுன்னு சொல்ல முடியாது, போடுற ட்ரை பண்ணல கண்டிப்பாக. ஆனால் ஓகே, இதை கொண்டு முதல்ல ஓகே, பல்பஸாக ஹெல்ப் பண்ணு. ஓகே, அப்படியே செத்துச்சு செம. 8 கோலுக்கு 8 கோலையாச்சும் போடு கோலை. செம. நீ இன்னும் வந்து எதுவுமே வச்சில்ல போகிறதுக்கு. ஓகே, லைஃப்பை கொஞ்சம் ஏற்றிப்போம். வேறு எதாவது இருக்கா? ஓகே, ஸ்லோவாக போகுது. இவன் நம்ம நீங்கள் அதே மாதிரி டிப்ஸ் எல்லாம் நான் போடுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். ஹவு டு ப்ளே அந்த டிப்ஸுன்னு போடுறேன். ஹவு டு ப்ளேயில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னு போடுறேன் போக்கிமான் யுனைட்டில். நீங்கள் அதேமாதிரி கிராஸில் போய் ஒழிஞ்சிக்கோங்க, புரியுதுங்களா? அப்பப்போ அதான் ஈஸி உங்களுக்கு. கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜியோடு விளையாடணும், பொறுமையாக வேணும், பேஷன்ஸ் வேணும். அது 8 நிமிஷம் தான் இருந்தாலும் 10 நிமிஷம் தான் இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜியோடு விளையாடுங்க. அதே மாதிரி நீங்கள் லெவல் 8 மேலே போயிட்டிங்கன்னா 4 இது புதுசாக ஒரு 4 மேப் இருக்குது. அதுக்கு நான் பார்ட் 2ல் போட்டிருப்பேன். அந்த மேப் இருக்குது. இன்னொரு ஆல்வின் மேப்புன்னு ஒன்று போட்டுருந்தாங்க. அது நல்லாவே இல்லை, தயவுசெய்து ஆடுறாதீங்க. ஆனால் நான் இந்த யூடியூப் சேனல் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆடுங்க. அதுக்காகவே நான் ஒரே ஒரு கேம் ப்ளே போகிறேன். டேசிங் லீம்னு ஏதோ இருக்குது. ஓகே, 10 கோலை போட்டாச்சு. அடுத்தது நம்ம இவன் இருக்கான், லுக்காரியோ ஒன்று கீழே இருக்குது. ஓகே, அதை அடிப்போம். ஓடாச்சா ஓட்டம் அவ்வளோதான். ஓட்டம் இதை பண்ண முடியாது. இதை பண்ணால் அட்லீஸ்ட் இதையாச்சும் காலி பண்ணுவோம். கூட மைம் ஜூனியர் வாங்க. ஓகே, இவன் செத்தாச்சு. ஓகே, 4 கோல் வச்சுட்டு எதுக்கு சுற்றுறானுங்கன்னு தெரில. இவனில் போய் பீஸ் வச்சா தான் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். பீஸ் வச்சு அடிப்போம். சிங்கு வந்து இவங்கக்கிட்டலாம் யூஸ் பண்ண வேலைக்கு ஆகாது, ஆப்போனட் கிட்ட யூஸ் பண்ண தான் இருக்குது. அதுக்குள்ளே ஓகே வந்துட்டாங்க லுக்காரியா கூட நல்ல போக்கிமான் தாங்க. நைஸாக 8 போட விட மாட்டாங்க. 8 கோலை போட விட மாட்டாங்களே அப்பா. அதனால் அடிக்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணுவோம். போவானுங்க, இங்கே தான் போய் அவனை வெளியில். ஓகே, அவனை காலி பண்ணுவோமா? அவனும் ஓட்டான், போச்சு. ஓகே, இவன் சாகுற மாதிரி தெரியல. நம்ம எஸ்கேப் போயிடலாம் பேசாமல். என்ன பண்ணுறது? ஐயோ, அடிக்கிறானுங்களே. 2 பேர் இருக்கானுங்க. பேசாமல் என்ன பண்ணலாம்? கோலை போட விட வேணாம். போ ஐயோ வந்துட்டான் செத்தான் நினைக்கிறேன். கோலுக்குள்ளே போயிட்டான்னு பயந்து ஓட்டானுங்க. போஷன் போட்டுப்போம். என்கிட்ட போஷனும் இருக்குது, ஸ்பீடும் இருக்குது, அட்டாக்கும் இருக்குங்க. நான் லெவல் 10 திருப்பி வந்துட்டேன் கிட்டத்தட்ட. ஆனால் இது எடுத்துகிட்டு நான் லெவல் 6ல் இருக்கும்போது எடுத்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது வந்து கமெண்ட்ரி போடுறதுக்கு. இப்போ நான் கமெண்ட்ரி கொடுத்தா 2 நாள் கழிச்சு தான் போடுவேன். காலி பண்ணிட்டானுங்க, அவ்வளோதான், தெரிஞ்சிச்சு, செத்தேன், போச்சு. ஓகே, அவனுங்க கோல் போடுறானுங்கன்னு நினைக்கிறேன். கோல் போடுறாங்க, ஆமாம். கோல் எவ்வளோ போடுவாங்கன்னு தெரியல, போட்டான்னு நினைக்கிறேன். 7. ஓகே, 7 தான் போட்டிருக்கான். நம்மளுக்கு கடைசி 5 நிமிஷம் முடிஞ்சோடனே அந்த என்னது ஒரு ஜம்ப் பண்ணி விடும் தெரியுமா, நம்ம இடத்துலேருந்து அது வரும். கடைசி ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் வராது, இன்னும் 5 நிமிஷத்தில் வரும். யுனைட் மூவ் வந்துச்சு, அதுக்கு ஒரு சூப்பர். ஆஹா, வேஸ்ட் பண்ணிட்டேன் யுனைட் மூவை. தொட்டும் போது ஒரு வாட்டி டபுள் டேப் பண்ணிட்டேன் போல இருக்குது. ஆண்ட்ராய்டில் வேறு நல்லா ஈஸியாக தாங்க இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு ஆக்சுவலி. அதே மாதிரி ஓகே, அடிப்போம்.
இவங்க கமெண்ட் கொடுக்கலன்ட்டு எதாவது மைக்கு ப்ராப்ளம் நினைக்காதீங்க. அங்கே இருக்கு போய் எடுப்போம். தொண்டை வலிக்குது, எத்தனை வாட்டி எவ்வளோ நேரம் ஃபுல்லாக பேச முடியுமா? இவனை காலி பண்ணணும். சாவடா அவன் அடிக்கிறானே பயங்கரமா. டிஃபென்ஸ் போக்கிமோன்னு சப்போர்ட்டர், நான் சப்போர்ட்டரு, அவன் டிஃபென்ஸ்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்கும். ஓகே, சிங்கு கொடுத்து தூங்க வச்சிடலாம். ஓடுறானே அதான் ஐயோ அவ்வளோ. நான் காலி எடுத்துட்டான். ஓகே, ஆப்ஸால் நல்லா பவராக இருக்குங்க. ஸ்பீட் டைப் போக்கிமோனா இருந்தால் நல்லா பவராக இருக்குது. நான் சொன்னேன் 5 நிமிஷம் கழிச்சு வரணும்னு. ஆப்ஸால் வாங்கலான்னு பார்த்தேன். என் அறிவு கேட்டதை வச்சு ஒரு டிஃபென்ஸ் டைப் போக்கிமோனான்னு தெரியல. அது ஏதோ ஒரு டைப் போக்கிமோன், ஒரு நண்டு மாதிரி இருக்கும் தெரியுமா? அது க்ரஸ்ட்டுன்னு ஏதோ வந்தது சம்திங். அது சரியாக நான் படிக்கலை, பார்த்து சொல்கிறேன் அப்புறம். அது ஆக்சுவலி அதை வாங்கிட்டேன். ஆனால் என்கிட்ட காசு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் காசுலாம் வந்திருக்கோம். நான் கண்டிப்பாக யாரையும் ஜெயிச்சிருக்கலாம். வந்துட்டானுங்க. ஓகே, போச்சு. சாவலை செத்து. மைம் ஜூனை வந்து காப்பாற்றிட்டாரு நம்மளை. ஓகே, இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குல்ல அப்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அங்கே ஒரு சைடில் கோல் இருக்குது, அதை போய் எடுப்போமா? எடுக்கிறேனா இல்லையான்னு தெரியல, மறந்து போச்சு. பார்த்தோம்னா அந்த எடுப்போம். எவ்வளோ 1 இப்போ 28 30 வந்துச்சு. ஆமாம், 30 கிட்டத்தட்ட 30தாங்க. போகிறா 30 போகிற செம அதான் சொன்னேன், வெயிட் பண்ணி ஆடினா வரும். தம்பி ஒன்றே பண்ண முடியாது. கோல் டிஸ்ட்ராய் பண்ணிட்ட கோலே. ஓகே, அவன் வேறு ஓரான். திருப்பி எப்படி ஓரான்? எவ்வளோ பொறுமையாக ஓரான் பாருங்க. ஒன்று டிஸ்ட்ராய் பண்ணால் அவங்களுக்கு ஸ்பீடுன்னு வரும்ல, அது இதுவாக டிஸ்ட்ராய் ஆகிடும். இவன் வேறு ஓரான். ஓட்டம் எங்கே போகிறானுங்க? நல்லா அவங்க எதுவும் மாதிரி தெரியாமல் நல்லா ஓடுறானுங்க. ஓகே, இதே நான் நண்டு வேறு வருது. துவச்சிட்டே போயிருக்கான் அவனை. நட்டை காலி பண்ணுவோம். வந்துட்டான் பறந்து வந்துட்டாங்க. ஆப்ஸால் வந்துச்சு, அவ்வளோதான். செத்தேன். நான் சொன்னேன் செத்துடுவேன் பாருங்களேன். ஏன்னா எதுவுமே பண்ண முடியல. ஆப்ஸால் செம்ம ஸ்பீடாக இருக்குங்க. என்ன பண்ண முடிஞ்ச என்னமே பண்ண முடியல. எதுவுமே ஒரு சப்போர்ட்டர் போக்கிமோன் வச்சு கூட எதுவுமே பண்ண முடியலன்னா. ஓகே, இங்கே தான் நிறைய கோல் இருக்குப்பா. போட்டால் நல்லாயிருக்கும். வழக்கம் போது நம்ம ஸ்ட்ராட்டஜியை காமிக்க வேண்டாம். பொறுக்கி போட போகிறோம். அங்கங்கே இருக்கும், அதை பொறுக்கி போட போகிறோம். சென்டர்னு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இங்கே வேறு இருக்கா? எல்லாத்தையும் எடுத்துப்போம், பொறுமையாக எடுத்துப்போம். கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்ததில்ல, எனக்கும் அப்படி தான் தெரிஞ்சுது. அது என்ன நெட்ஒர்க் ப்ராப்ளம். அது அவன் பின்னாடியே இருக்குது தெரியுமா? நான் அது வீடியோவில் பார்க்காம போட்டேன். அந்த இது மறைச்சிட்டு இருக்குது போகிறதுக்கு. 3 4 இங்கே வேறு இருக்கா? ஆமாம், போடு எல்லாத்தையும் எடு. எவ்வளோ? 4 5 7 தான்ப்பா இருக்குது. நிறைய இருக்குன்னு பார்த்தேன். போ இதை வேறு எடுக்கணுமா? இதை எடுத்துப்போம். பிளாஸ்ட் ஐஸ் வேறு இருக்கான். நம்ம இங்கே போய் இந்த கோல் போடலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கோலை போடுவோம். இங்கே வேறு இருக்குது. நான் விட்டதே நிறைய இருக்குது. ஓகே, 13 இருக்குது. 13 போடுவோம் இப்போதைக்கு. அங்கே வேறு கொஞ்சம் இருக்கா? போடுறா கோலை. 13 கோல் செம நல்லா இருக்குது. மைம் ஜூனியரால் எத்தனை போடுறான்னு தெரில. மைம் ஜூனியர் வந்துருக்காரு. அவர் எத்தனை போட்டிருக்காரு? ஓகே, அவர் 6 தான் போட்டிருக்காருப்பா. கம்மி தான் போட்டிருக்காரு. ஓகே, டிஃபென்ஸ் டைப் போக்கிமோன் 1 40 இருக்குப்பா அது பாக்கெட்டில். ஐயோ, அடிக்க மாட்டேன் நானா? வந்துட்டான் நல்லா சாவறான் பாரு. சாக போகிறான். சிங்கு நிற்காரியா? பிளாஸ்ட் ஐஸ். நோ, ஓ மை காட், பிளாஸ்ட் ஐஸ் வந்துருச்சுமே. பிளாஸ்ட் ஐஸ் சார் ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. அவன் பாக்கெட்லேயே 40 வச்சுட்டு இருந்தான். ஈர்க்கப்பட்ட போடவும் ஐயோ விட மாட்டானுங்க. ஐயோ 2 பேர் கூட்டு சென்ட்டானுங்க. ஓடுறா போஷனை போட்டு ஓடுறா. எதுவும் தேவையில்லை நம்மளுக்கு. தொத்திட்டே வரானுங்க. என்ன பண்ணுறது? ஆப்ஸால் தொத்திட்டு வருது. கூட்டம் சேர்ந்தோம். கூட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ பிரச்சனையே இல்லை. வாங்க, எப்படிலாம் வருவானுங்க? எங்கள் கூட்டத்துக்குள்ளே இருந்தால் எப்படி வரவே முடியாது அவங்களால. ஃபைனஸ் டச்சர் சொல்லியாச்சு. ஓகே, நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். இந்த ஜாப்பிடோஸ் தானே இது? ஆமாம், ஜாப்பிடோஸ் கொண்டாச்சு. நம்மளுக்கு 20 பால் கிடச்சாச்சு. ஓகே, எல்லாம் வந்துட்டாங்க. ஆப்ஸால் வந்துருச்சு. நம்மளுக்கு கொண்டாச்சு. எஸ்கேப் ஆகலையா? இதுவும் காலி. அப்போ 37 இருக்குது. அதை மட்டும் வச்சுப்போம். ஓகே, ஆப்ஸால் எல்லாத்தையும் கொண்டான் போகிற. ஓகேப்பா, இவ்வளோ 60. ஓகே, நம்ம ஆள் 60 போட்டிருக்காது. ஓகே, ஆப்போனேட்டும் இல்லை, நம்ம ஆள் தான்ப்பா திருப்பி போட்டிருக்காரு. நம்மக்கிட்ட இருக்கும் 40 போடுவோம். போகிறா நம்பர் கோவில் 74. ஆமாம்ல, கடைசியே போட்டால் அப்படியே டபுள் ஆகிடும். 24 போட்டிருக்கோம். அப்போ அவங்க 100 போட்டுன்னா ஓகே 98. அதான் 100 போட்டிருக்காங்கன்னா அவர்கிட்ட ஒரு 48 இருக்கும். ஓகே, இன்னும் ஒரு கோலை போட்டால் நம்ம இந்த இதுவை டிஸ்ட்ராய் பண்ணிவிடுவோம். ஓகே, இது சிங்கிளாக இதுக்கிட்ட வேலையே செய்யாதுல்ல. மேலே வேலை வச்சுக்கிறானுங்க. நம்ம போய் கோலை போட்டு டிஸ்ட்ராய் பண்ணுவோம். இன்னும் 4 கோலா? 4 போட்டால் 8 போகும்ல.
8 சொன்னல அவ்வளோதான். கோலை டெஸ்ட்ராய் பண்ணியாச்சு. ஆப்ஸால் வந்தாச்சு. அதெல்லாம் முடிய போடுங்க டைம். இதுக்கு மேலே போட்டு என்ன பண்ண போகுது? அவ்வளோதான், அடிச்சுப்போம் சும்மா. ஆப்ஸால் உன்னால் என்ன கொல்ல முடியாதா? டைம் முடிய போடுறா. யுனைட் மூவ் போட்டிருக்கல, ஓடி தான். ஆமாம், யுனைட் மூவ் போட்டால் நம்மளுக்கு லைஃப் கம்மியாகுது சீக்கிரமாக. அதுக்காக தான் இதுக்கு மேலே போய்க்கு என்ன பண்ண போகிறேன். ஓகே, அவங்க தான் 64 போட்டிருக்காங்க. இதான் நம்ம தான் ஜெயிப்போம் பாருங்கள். சொன்னல நம்ம தான் ஜெயிப்போன்னு. கிட்டத்தட்ட ஜெயிக்க வந்தாங்க அவங்க நம்மக்கிட்ட. யார் ஃபஸ்ட்டுன்னு பார்த்துருவோம். ஓகே, பார்ப்போம். யார் நம்ம தான் ஃபஸ்ட்டு 70 கோல் போட்டிருக்கோம். செகண்ட் யாருன்னா மைம் ஜூனியர். சூப்பர். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேம் பிளே. டாட்டா, பாய் பாய், see you.